செய்யாத குற்றத்திற்கு மரண தண்டனை பெறுகிறார். ஆராய்மத்தில் அளித்த அரசுக்கு மீது குற்றம் சாட்டிய கண்ணகி தனது கால் சிலம்பை கொண்டு தன் கணவனை கல்வன் அல்ல என்பதை உணர்கிறார். அரசருக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலை பாடமாக அமைந்துள்ளது. கண்ணீரோடு தலை வைத்து கோலத்தோடு நீதி கேட்டு வந்திருக்கிறார் ஒரு பெண் என்று சொல்கிறார். கேள். அப்படி அந்த பெண்ணுக்கு என்ன துயர் கேட்டார்? அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. ஆன்றோரும் சான்றோரும் நிதிக்கு சபையிலே நடுநாயகமாக நடக்கிறார் கண்ணகி. இளங்கோன்றி கொண்ட பெண்ணை நீ யார்? அல்லது கண்ணீரோடு தலைவித்துக் கொள்ள முடியாமை காண வந்த காரணம் உனக்கு என்ன வேண்டும்? ஆராயாமல் நீதி வழங்கிய மன்னனே, என்னை யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உனக்கு வியக்கும் ஒரு கண்ணன் ஒரு காட்டு கண்ணுடலை ஏற்ற சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பசுவின் கன்றை தேர்வது கேட்டு மன்னன் அது ஏற்றார்கள் ஏற்பட்ட மனதில் சோழன் அவரை பற்றி நீ அறிவாயா? அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் என்று பேசுகிறாய். நான் இதுவரை கூடிய பெருமிக்க சோழமிக்க மன்னர்கள் ராஜபுகார் நகரமே அவ்வூரின் மாசாத்துவான் என்பவரின் மகனான் கோவலன் என்பவரின் மனைவி நான். எனது பெயர் கண்ணகி. போதும் அண்ணா, என் கணவர் என்ன தகுதி உரிமையை ஊருக்கு எனது காய்ச்சல பேசுகிறேன் அநேகமாக கொண்டுட்டாய். நீ செய்தது தகுமா? ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கல்வன் அல்ல. அவனிடம் இருந்த சிலம் அரசியலுக்குரிய சிலம் தரிசனம் வேணோடு சிலம் இதோ எரிநம்பது எனது காட்சியம் பரமானது கக்கலாலானது. நீ சொல்வது உண்மையா? அரசருக்குரிய சிலம்பு பரமுத்து கலாலானது. ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த அதில இங்கே உணர்த்துகிறேன். யாரங்கே கோவலனின் கைப்பற்ற சிலம்பை இங்கே எடுத்து வா. இதோ உன் கணவனின் கைப்பற்ற சிலம்பு. சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணையிடம் கொடுக்கிறார். நீதி தவறு என்று எல்லோரும் போற்றும் மன்னனை ஒரு தவறும் செய்ய மன்னனை கொண்டது அரணை வீசி என்று மேய்க்கிறேன். இங்கே பார், இதோ என்னுடைய சிலம்பு. தவறளித்து விட்டேனே, பிற சொல்லி கேட்டு பல வேளாவிட்டேனே. யானோ அரசன், யானோ கல்வன், இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழி சொல்லுக்கால விட்டனர். இனிமேல் நான் உயிர் வாழ்வது தகுமா? பெண் கொலைதான் அதற்கு, செங்கோல் தான் அதற்கு. இனியே என்னால் நான் முடிகிறது. மன்னர் தம் மாண்பில் தவறான பள்ளி சொல்லுக்கு அஞ்சி அரண்மனை மீது தரை மீது வீசுகிறார். ஐயோ அரசா, தவறு விட்டாய பாண்டிய மன்னா. நீதி நீதி நீதி.